ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். நான் உங்கள் லிங்கேஷ். என்னடா இது திடீர்னு காரில் வ்ளாக் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து என்னென்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, ஏன் நான் கண்ணாடிலாம் போட்டு ஸ்டைலாக அப்படின்னு கேட்குறீங்களா? ஸ்டைலில் இல்லைங்க, எனக்கு வந்து வெயில் வந்து கண்ணில் பட்டால் அடிக்கடி ஹெட்டேக் வந்துடுங்க. அதனால் வந்து அதுக்கு மட்டும்தான் இந்த கிளாஸ் போட்டிருக்கேன். ஸோ ரைடு இன்றைக்கி எல்லாம் எந்த ரைடும் இல்லைங்க. இன்றைக்கி வந்து ட்ரையம்ப்லேருந்து கூப்பிட்டுருந்தாங்க டெஸ்ட் ட்ரைவுக்கு. ஸோ வந்து ஓட்டி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கனால என் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா, மியூச்சுவல் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவர் மூலிமா வந்து எனக்கு கூப்பிட்டுருந்தாங்க. வந்து ஓட்டி பாருங்க அப்படின்ட்டு சொல்லி, சரி ஓகே அப்படின்ட்டு நானும் போயிட்டேங்க. நானும் வந்துட்டேன், எல்லாம் ஓட்டிலாம் பார்த்துட்டேன். ஏன்னா வந்து அது வந்து டெஸ்ட் ட்ரைவ் தானே, ரொம்ப இது வந்து சொல்ல முடியாது. ஸோ வந்து நான் ஓட்டி மட்டும் பார்த்துட்டு அதாவது ரைடு வீடியோ மட்டும் தனியாக வச்சுட்டேன். சரி, ஒரு இன்ட்ரோக்கு எதுவுமே இல்லையே அப்படிங்கிறதுக்காக வந்து இப்போ நான் சரி ரைடெலாம் முடிஞ்சுது, வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்ல, சரி சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் வந்து இந்த மாதிரி வ்ளாகாக போட்டு சொல்லிடலாம் அப்படின்ட்டு சொல்கிறேங்க. என்னென்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ட்ரையம்ப் ஸ்பீட் ட்வின்னு, ட்ரையம்ப் டைகர் 1200 ரேலி ப்ரோ மாடலு. அதுதாங்க அதுக்கு தாங்க போனது. பயங்கரமாக வந்து ஜிஎஸ் லெவல்லே வந்து இருக்கிறது ட்ரையம்பில் இருக்கிற ஒரே வண்டி வந்து 1200 ட்ரையம்ப். ஸோ அது பார்க்குறக்கு. அதுக்கப்புறம் வந்து ட்ரைடன்ட்டு 660, அதாவது ஒரு வேரியண்ட் வந்து என்னென்னா நேக்கடு, இன்னொன்று வேரியண்ட் என்னென்னா 660லேயே வந்து சேம் டூரிங் வண்டி. ஸோ இந்த 4 வண்டியும் வந்து ஓட்டி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பி வந்துட்டோங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எதை பார்ப்பீங்க அப்படின்னா வந்து ட்ரையம்ப் ஸ்பீட் ட்வின் தாங்க நான் ஓட்டினேன் ஃபஸ்ட்டு. ஸோ அது வந்து ஏன் அதை ஃபஸ்ட் எடுத்தேன்னா வந்து சரி, எல்லா வண்டியும் நம்ம ஓட்டி பார்த்துருக்கோம், இந்த ரெட்ரோ டைப் வந்து நம்ம ஏன் ஓட்டவே இல்லையே, சரி இதில் ஓட்டி பார்ப்போம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு இதுவே எடுத்தேங்க. ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் வந்து சரி இதுலேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம் அப்படின்னு எடுத்தேங்க. ஸ்பீட் ட்வின் இதோட என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 1200cc ட்வின் சிலிண்டருங்க. என்ஜின் ஸ்பெக் வந்து என்னென்னா 1200cc 2 சிலிண்டருங்க ட்வின்னு. எவ்வளோ டார்க்குன்னு எவ்வளோ பவர்னு பார்த்தீங்கன்னா 98 bhpங்க. ஸோ நம்ம 900 வந்து நம்ம Z900 வந்து 124 என்னமோ bhp வருதா, 124 PS இருக்குது. ஸோ அதுக்கு இது கம்மி தான். ஸோ வந்து நம்ம பவர் அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஃபீல் பண்ண முடியாது. டார்க் பார்த்தீங்கன்னா வந்து 112 Nm டார்க் கொடுத்துருக்குறாங்க இதில். அது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, டார்க் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதாவது நம்ம வண்டிக்கு வந்து 98 Nm தான் டார்க்கு, 124 PS. ஸோ இதில் வந்து 112 Nm டார்க் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக எடுத்து ஓட்டும்போது எனக்கு டார்க் தெரில, பட் ஒரு த்ராட்டில் கொடுக்கும்போது பயங்கரமான ஒரு புல்லிங் பவர் இருந்துச்சுங்க. அதில் செம்ம டார்க்கியரான ஒரு மிஷின் இது. ஸோ இது வந்து ஒரு டெக்னிக்கல் ரிவ்யூலாம் இல்லை, சும்மா ஒரு ரைடு வீடியோ. ஒரு ABS மட்டும் தாங்க இருக்குது, வேறு எதுவும் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அவ்வளோவா இல்லை. ஏன்னா வந்து நான் ஃபஸ்ட்டு ஓட்டும்போதே வந்து இதில் குவிக் ஷிஃப்டர் ஆட்டோ பிளிப்பர் இருக்குன்னு நினச்சேன், பட் அது ரெண்டுமே அதில் இல்லை. ஸோ அது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். நான் வாட்டுக்கு இருக்குன்னு நினச்சிட்டு அதில் குவிக் ஷிஃப்ட் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சி ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். பட் பார்த்தீங்கன்னா வந்து அதில் விழுகவே இல்லை, கியரே விழுகல. ஸோ அப்புறம் தான் தெரிஞ்சு குவிக் ஷிஃப்ட் ஆட்டோ பிளிப்பர்லாம் இல்லைன்ட்டு. வெறும் பேசிக்ஸ் மட்டும்தான் இருக்குங்க அதில் எலக்ட்ரானிக்ஸ், மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ பிரெம்போ பிரேக்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது ஒரு நல்ல ஒரு ஃபீச்சருங்க. அதில் 10,99,000 எக்ஸ்ஷோரூம் வருதுங்க. வித்தவுட் எனி டிலே வீடியோக்குள்ளே போகலாமாங்க? வாங்க நம்ம ரைட் வீடியோவில் பார்ப்போம். இது வந்து கொஞ்சம் ரெட்ரோ லவர்ஸ்க்கெல்லாம் இது வந்து நல்லாவே பிடிக்குங்க. இது வந்து ட்ரை பண்ணி பார்ப்போமா எப்படின்ட்டு. குயிக் ஷிஃப்டர் இல்லையா இதில்? நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரையம்போட ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கேங்க. ட்ரையம்ப் ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கோமா, சரி இந்த பைக்ஸ் எல்லாம் ஓட்டி பார்ப்போம் அப்படின்ட்டு சிசிடிக்கு வந்திருக்காங்க. ரேஸ் கோர்ஸில் இருக்குது இப்போ. ஸோ ரேஸ் கோர்ஸ் சிசிடியில் இப்போ இதுக்கு இருக்கும். இப்போ என்ன வண்டி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ஸ்பீட் ட்வின் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேங்க. ஏன்னா இது வந்து இந்த ரெட்ரோ ஸ்டைலில் இருக்கனால கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ரெட்ரோ ஸ்டைலில் இருந்தனால நல்லா இருந்தது. ஸோ இது ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு எடுத்தேங்க. இது பார்க்கும்போது இந்த RD 350 அந்த ரேஞ்சு மாதிரி இருக்குங்க. இது பார்க்கவே நல்லாயிருக்கும் போலங்க. இது பார்க்க இது வந்து கொஞ்சம் ரெட்ரோ லவர்ஸ்க்கெல்லாம் இது வந்து நல்லாவே பிடிக்குங்க. இது வந்து ட்ரை பண்ணி பார்ப்போமா எப்படின்ட்டு ஃபஸ்ட்டு. ஸோ கீ பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, சாதாரணமாக அந்த RSல இருக்கிற மாதிரி கீ இல்லைங்க. RSல வந்து இதை விட கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் அதை விட கம்மியாக தான் இருக்குது. RS மாதிரி இல்லை. மேபி ரெட்ரோ டைப்புங்கனால அந்த மாதிரி கொடுத்துருக்கலாமா என்னவோ தெரியல. பட் சுவிட்சஸ் எல்லாம் நல்லா தரமாக இருக்குங்க. சுவிட்சஸ்லாம் நல்லா இருக்குது.
அந்த ரெட்ரோ ஃபீல் வருதுங்க. இது ஆன் பண்ண உடனே அந்த ரெட்ரோ ஃபீல் இருக்குது. அந்த ரெட்ரோ ஃபீல் அவர் வரலையா? இருங்க, அவர் வரட்டும். ஸோ கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பழைய மாடலு, ஓல்ட் ஸ்கூல் மாடல் அது. அப்புறம் ஆஸ் யூஸ்வல் ட்ரையம்பில் கொடுத்த மாதிரி பார் அண்ட் மிரர்ஸு. இது என்ன சிசினா வந்து பார்த்தீங்கன்னா 1200ங்க. இந்த இதுலேயே எழுதியிருக்கும் பாருங்கள். பார் அண்ட் மிரர்ஸில் கொடுத்துருக்கனால நல்லா இருக்குங்க. ஆனால் ரெட்ரோவுக்கு இந்த பார் அண்ட் மிரர் வந்து ஏதோ ஒன்று இடிக்குது. நல்லாயிருக்கு, பட் ஏதோ ஒன்று இடிக்கிற மாதிரி இருக்குங்க. ஓல்ட் ஸ்கூல் மாடலு. சரி பார்ப்போம். ட்வின் என்ஜினு, ட்வின் சிலிண்டரு. குயிக் ஷிஃப்டர் இல்லையா இதில்? குயிக் ஷிஃப்டர் இருக்குன்னு நினச்சினேன். அவருக்கு சொல்லும்போதே வந்து 1 down 5 upன்னு சொன்னார். குயிக் ஷிஃப்டர் இருக்குன்னு நினச்சினேன். ட்ரையம்பு இப்படி பண்ணிட்டீங்களே, இதுக்கு குயிக் ஷிஃப்டர் வச்சுருக்கலாமே, நல்லா இருக்குமே. பவர் பத்தலைங்க அந்தளவுக்கு. அந்தளவு பவர் எனக்கு பத்தலை. இருக்கு அந்த ட்வின் இன்ஜினுக்கான ஒரு கிரண்ட் இருக்குங்க. அந்த ட்வின்னுக்கான கிரண்ட்டு நல்லாவே இருக்கு. இது வந்து செகண்டில் தான் வந்து புல் பண்ணுறேன். நல்லாவே புல் ஆகுதுங்க பயங்கரமாக. அந்த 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 கஃபே ரேசர் மாதிரியே தாங்க இருக்குது. இந்த வண்டி ஓட்டுறவங்களுக்கு அந்த கஃபே ரேசரோட ஃபீல் நல்லாவே கொடுக்குங்க. நல்லா இருக்குது. அந்த பவர் வந்து இழுத்து பார்த்தா நல்லாவே தெரியுதுங்க எனக்கு. என்ன இண்டிகேட்டர் ஒர்க் ஆகுதா? ஒர்க் ஆகுது. அந்த பவித்ரனு ஓட்டுறது இந்த நேக்கடு. அதை வந்து டூரர் மாதிரி ஓட்டிகிட்ருக்காரு. அடுத்து பார்ப்போமா? ஒரு அடுத்து it's too good, man. அதாங்க டூரரு. அதுக்கு தான் எடுக்கிறது டூரரு. ஐயோ ஃப்ரண்ட் ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. இதில் ஃப்ரண்ட் ரெண்டு ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஐயோ ஸ்பீட் ட்வினில் ஃப்ரண்ட் எண்டு ரொம்பவுமே ஏதோ ஒரு மாதிரி இழுக்குதுங்க. ஒரு மாதிரி நம்மளை பார்த்தீங்களா கண்ணாடியில்? நல்லா இருக்குல்ல? ஏஜ்டு பர்சன்ஸுக்கு கொஞ்சம் ஜாலியாக வந்து ரெட்ரோ டைப்பில் வேணும், கொஞ்சம் பவரும் வேணும். அப்படிங்கும்போது இது வந்து ஒன்றா வந்து நல்லா இருக்குங்க. நமக்கு வந்து இப்போது பவர் இருக்குது, அதை வந்து ஃபீல் பண்ணலாங்கும் போது ஓப்பன் பண்ணி ஓட்டும்போது பயங்கரமாக வைப்ரேஷன் இருக்குது.
ஹேண்டில் பயங்கரமாக வைப்ரேஷன் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி ட்ரைம் ஸ்ட்ரீட் ட்ரிபிள் RSலையும் வந்து அதே தான் சொல்லியிருந்தேன். 180 190 போகும்போது வந்து அந்த ஃப்ரண்ட் எண்ட் வந்து தெரிய மாட்டேங்குது. பட் ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப புஷ் பண்ணி ஓட்டும்போது அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம கைக்கு வருதுங்க. நான் இப்போ க்ளவுஸ் எல்லாம் போடலைன்னா நல்லாவே தெரிஞ்சிடுங்க. இதில் நல்லாவே தெரியுது. ஸ்ட்ரீட் ட்ரிபிள் RSல இதை விட கொஞ்சம் கம்மியாக தெரியும், அவ்வளோதான். பிரேக் நல்லா இருக்குது. இது என்னது ஆர்பிஎம்மா? இது என்ன பட்டனுங்க? அந்த ஐ பட்டனு 4 இண்டிகேட்டர்ஸ், அந்த ஹசார்ட் சுவிட்ச். அது ஆனால் மாட்டேங்குது. இந்த மோடு இருக்குது இதில். எந்த மோடு யூஸ் பண்ணி பார்ப்போம்? இல்லைங்க, இது வந்து பவர் மோட்ஸ் இல்லை, இது வேறு ஏதோ மோட்ஸ்ன்னு நினைக்கிறேங்க. இது வந்து ஐ பட்டன் எதுக்குன்னே தெரியல. அந்த ஹசார்ட் சுவிட்ச்னா அது ஆன் ஆகும், அதுவும் ஆக மாட்டேங்குது. ஹார்ன் வந்து சூப்பர் பைக்ஸில் இருக்கிற மாதிரி ஆஸ் யூஸ்வல் அந்த நாம்ஸுக்கு படி தாங்க இருக்குது. ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் எல்லாம் இல்லைங்க. டைகர் பாருங்க, செமையாக இருக்குல்ல, நல்லா இருக்குது. லுக்கு நல்லா இருக்கு. இதை தான் நம்ம அடுத்து ஓட்ட போகிறோங்க. 1200 தான் நம்ம ஓட்ட போகிறோம். ராலி ப்ரோ. இன்னொன்று இருக்குங்க, அது வந்து 800, இது வந்து 1200. ஃபஸ்ட்டு அது 800 ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து 1200 ஓட்டுவோம். இதுதான் சாஃப்ட் டிரைவுங்க. நல்லா இருக்குங்க. ஆனால் என்ன, பிரேக் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, அடித்து விழுந்துட மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு ஹார்டாக இருக்குது. ட்ரைம் பிரேக்ஸ்க்கு நல்ல ஒரு ரிவ்யூ தான் எப்போவுமே நான் கொடுத்துருக்கேன். ட்ரைம் பிரேக்ஸ்க்கு வந்து எப்போவுமே நல்லா தான் கொடுத்துருக்கேன், சொல்லியிருக்கேன் நான் வீடியோலலாம். இது என்னன்னு தெரியல, இது பிரெம்போவா? ஆமாம், இது பிரெம்போ தாங்க. இது வந்து நல்லா ஃப்ரண்ட் எண்ட் வந்து இன்னமும் ஒரு மாதிரியாக போகுதுங்க. இது அளவுக்கு ஒன்றும் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இல்லை. வீலி பண்ணிட்டே இருக்காரு. என்ன ப்ரோ வீலியெல்லாம் பண்ணிட்டே இருக்கீங்க? சரி, ஓகே. இங்கே இப்படியே திருப்பிக்கலாமா? ஸோ கைஸ், பார்த்தீங்கன்னா இதோட இந்த ஸ்பீட் ட்வின்னோட ரிவ்யூவை நான் முடிச்சுக்கிறேங்க. வந்து பெருசாக ஒன்றும் எனக்கு அட்ராக்ட் ஆகலை, ஒரு பெரிய லுக் இல்லை. இந்த விலாக் வந்து நான் இதோட என் பண்ணிக்கிறேன். இன்னும் ஒரு ரிவ்யூவாக இருக்கும் கைஸ். இந்த விலாக் நான் இதோட என் பண்ணிக்கிறேன். See you guys in the next video. So until then, this is signing off Lingesh from Lingesh One YouTube channel. So peace out guys, stay safe, take care, bye bye.